ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அருவி யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் சளி தொண்டவலி இருமல் குணமாக்குறதுக்கான ஒரு சூப்பரான ஹெல்த்தியான குழம்பு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் பெப்பர், அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் மல்லி, 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறம் 1/2 டேபிள் ஸ்பூன் சாப்பாட்டு அரிசி, அதுக்கப்புறம் 1/2 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, 2 வரமிளகாய், இது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதை எல்லாத்தையுமே சேர்த்திக்கிறேன். எடுத்து வச்சுருக்குது எல்லாத்தையும் சேர்த்திட்டு வரமிளகாவும் சேர்த்திட்டு நல்லா நான் வறுத்துக்கிறேன். இப்போ இதை எல்லாத்தையும் எண்ணெய் சேர்த்தாமல் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். நல்ல ஒரு வாசனை வரும். சீரகம் மட்டும் ரொம்ப கலர் மாறிடக்கூடாது. இந்த அளவுக்கு கலர் மாறினதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேன், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக. இப்போ ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்திட்டு கடுகு உளுத்தம் பருப்பு வெந்தயம் சேர்த்திட்டு வெங்காயத்தை சேர்த்திக்கிறேன். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கணும். வதங்கிறதுக்காக கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்திக்கிறேன். ஒரு 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது கூட பூண்டு இந்த மாதிரி நல்லா ஸ்லைசஸாக கட் பண்ணிவிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் 2 பெரிய தக்காளியும் சேர்த்திக்கிறேன். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கணும். பூண்டு இந்த மாதிரி கட் பண்ணி போடுறப்போ நல்லா குவிக்காக வெந்துடும். கொஞ்சமாக கல்லுப்பும் சேர்த்தி நல்லா வதக்கிக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கிறேன். இப்போ அரைச்சி வச்ச விழுதும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 3 மினிட்ஸ் கழித்து இந்த மாதிரி நல்லா பிளெண்டாக இருக்கும். இப்போது ஒரு லெமன் சைஸ் புளி நல்லா கரைச்சி வச்சு அந்த தண்ணியும் சேர்த்திக்கிறேன். இப்போ கொஞ்சம் தேவையான அளவு தண்ணியும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடணும். குழம்புக்கு தேவையான கல்லுப்பும் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அதுக்கப்புறம் நல்லா கொதிக்க விடணும். குழம்பு நல்லாவே திக்காக ஆரம்பிக்கும். அடி பிடிக்காமல் பார்த்துக்கிறதுக்காக அடிக்கடி கிளறி விட்டுறணும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா திக்காகி வரும். அந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த பூண்டு மிளகு குழம்பு கண்டிப்பாக நல்லெண்ணெயில் தான் செய்யணும். சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றப்போ சீக்கிரமே சளி தொண்டவலி இருமல் எல்லாமே குணமாயிரும். பூண்டையும் நல்லாவே ஃப்ரை பண்ணியிருக்கனால எந்த பச்சை வாசனையும் இருக்காது. சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதே சமயம் ஹெல்த்தியும் கூட. இந்த வீடியோ பிடிச்சிருந்த அருவி யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நிறைய பேர் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.